வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான வானிலை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 ஜூலை 18 ஞாயிற்றுக்கிழமை காலை ஆய்வறிக்கை. அதாவது இந்திய நிலப்பகுதியில் ராஜஸ்தான் ஒட்டி நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் அந்தமான் கடற்பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சி, அது வரக்கூடிய நாட்களில் 20லிருந்து 25ஆம் தேதி வரைக்கும், 25 வரைக்கும், இங்கே 24 வரைக்கும், 25 24 வரைக்கும், 25 26 27 28 29 ஆகிய தேதிகளில் இப்படி பயணிக்க இருக்கிற காரணத்தினால காற்றோட போக்கு எப்படி இருக்கும், அதோட வேகம் எப்படி இருக்கும், மீனவர்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு அறிவுறுத்தல். தற்பொழுது தொடர்ந்து அரபிக்கடலோட, அதாவது எங்கே சொல்லணும்னா கர்நாடக கரையோரத்திற்கு வடக்கே தொடங்கி இந்த காற்றோட வரத்து இப்படி இருக்குது. ஃபோர்ஸ் அதிகமாக இருக்குது, மேலும் இங்கேயும் போகுது. ஆக இந்த கடற்பகுதியில், அதாவது குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா கரையோரத்தை ஒட்டிய கடற்பகுதி முதல் மத்திய அரபிக்கடல், ஓமன் வரைக்கும், வடக்கு அரபிக்கடல், அப்படியே ஈரான் வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் கடுமையான காற்று 65 கிலோமீட்டர் வேக காற்று தொடர்ந்து வீசிக்கொண்டிருக்கிறது. இதில் லட்சத்தீவை ஒட்டிய பகுதியில் 55-50 கிலோமீட்டரும், தெற்கு லட்சத்தீவு, தெற்கு கேரளாவில் ஒரு 45 கிலோமீட்டர் வேக காற்றும் வீசிக்கொண்டிருக்கிறது. குமரிக்கடலில் மட்டும் ஒரு 35-40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்குது. அதனால் அரபிக்கடலில் தயவுசெய்து மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். இந்த மாத இறுதி வரைக்கும் இந்த தடை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மாதமும் அந்த தடை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையினால் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம், அரபிக்கடலில் இறங்கி மீன்பிடிக்கலாம் என்று முயற்சி செய்ய வேண்டாம். நீங்கள் படகுகளை பாதுகாப்பாக வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து இன்னும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிற காரணத்தினால அரபிக்கடலோர மாநிலங்களில் காற்றோட வேகம் அதிகமாக இருக்கும். கன்னியாகுமரி எல்லாம் 23-24ஆம் தேதியில் கடும் கடல் சீற்றமாக இருக்கும். இதன் காரணமாக மீனவர்கள் தங்களுடைய மீன்பிடி படகுகளை பத்திரமான இடத்துல கரை கட்டி அது பழுது நீக்கும் பணிகள் இருந்தால் செய்யலாமே தவிர அரபிக்கடல் மீனவர்கள் இம்மாத இறுதி வரையும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். வங்கக்கடலை பார்ப்போம், குமரிக்கடலை பார்ப்போம். குமரிக்கடலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாள் வேணால் நீங்கள் மீன்பிடிக்க போகலாம். இருந்தாலும் அதுலேயும் சவால் நிறைந்த காற்று இருக்கும். எச்சரிக்கையுடன் செயல்படணும். வேண்டாம் இன்றைக்கும். நாளையிலிருந்து இன்றைக்கும் நாளைக்கும் வேணால் தமிழக கடலோரத்தில் மீன்பிடிக்கலாம், தமிழகத்தை ஒட்டிய கடற்பகுதியில். அதுவும் மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் காற்று இருக்கும், அதுக்கு எச்சரிக்கை தேவை. பாக் ஜலசந்தி மற்றும் தமிழகத்தை ஒட்டிய வடகடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் மீன்பிடிக்கலாம் இன்றைக்கும் நாளைக்கும். 20ஆம் தேதியிலிருந்து என்ன ஆக போகுதுன்னா, இந்த சிஸ்டம் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக, ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக ஒடிசா, வடக்கு ஆந்திரா மற்றும் ஒடிசா, மேற்கு வங்கம் இடைப்பட்ட வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலை கொள்ள இருக்கிற காரணத்தினால 23-24ஆம் தேதியில் தீவிரமடைய இருக்கிற காரணத்தினால படிப்படியாக காற்றோட வேகம் இப்படி போயிட்டு இருக்கிறது. இங்கேயும் இருக்கும், இப்படியும் பயணிக்கும். ஆகையின் காரணமாக காற்றோட போக்கு இந்த இதில் இருக்கனால இந்த கேரளாவோட கடலோரமும் 45லேருந்து 55 60 கிலோமீட்டர் வேக காற்று கூட அவ்வப்பொழுது 20ஆம் தேதியிலிருந்து வீசக்கூடும். குமரி கடல் பகுதியிலையும் மன்னார் வளைகுடா பகுதியிலையும் 55 கிலோமீட்டர் வேக காற்று 20ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் வீசக்கூடும். மாத இறுதி வரை கூட வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால கண்டிப்பாக 20ஆம் தேதியிலிருந்து குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிக்கு மீன்பிடிக்க போக வேண்டாம். 20ஆம் தேதி வரைக்கும் நம்ம தமிழக கடலோரத்தில் மீன்பிடித்து கொண்டிருந்தால் 21லிருந்து சற்று ஆழத்துக்கு கொஞ்சம் தொலைவில் போனாலே கடுங்காற்று இங்கே இருக்கும். ஆகையினால வரக்கூடிய 20ஆம் தேதிக்கு மேலே வங்கக்கடல், அரபிக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி, இலங்கையை ஒட்டிய கடற்பகுதி, அந்தமான் கடற்பகுதி, எந்த கடற்பகுதிக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். வங்கக்கடலை பொறுத்த வரைக்கும் 21லிருந்து 26 வரை கடும் கடல் சீற்றமாக இருக்கும். காற்று ஆழ்கடலில் கடல் ரொம்ப மோசமான வேகத்தில் 65 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். எங்கன்னா இந்த அந்தமானுக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் இடைப்பட்ட, அந்தமானுக்கும் தமிழகத்திற்கும் இடைப்பட்ட மத்திய வங்கக்கடல் பகுதியில் 65 கிலோமீட்டர் வேக காற்று வீசிக்கொண்டே இருக்கும். இங்கெல்லாம் இப்போ வீசிக்கொண்டு தான் இருக்கிறது. இது 55ஆக தெற்கு கேரளா கரையோரமும்
அதே போல் குமரிக்கடல் கரையோரமாகவும், கரையோரம்னு இல்லை, குமரிக்கடல் பகுதியிலையும் அதோட கேரளா ஒட்டியிருக்கூடிய அரபிக்கடல் பகுதியும் மன்னார் வளைகுடா பகுதியும் 55 கிலோமீட்டர் வேக காற்று 20ஆம் தேதிக்கு மேலே வீச இருக்கிறது. ஆகையினால் வங்கக்கடல் மீனவர்களும் தமிழக மீனவர்களாகிய இலங்கை மீனவர்களாகிய அனைவருமே உங்களுடைய படகுகளை பத்திரமாக கட்டி வைத்துக்கொண்டோம். கடல் சீற்றம் இந்த கன்னியாகுமரியை ஒட்டிய பகுதியில் கடல் சீற்றம் அதிகமாக இருக்கும். அதே போல் இன்னும் பார்த்திங்கன்னா மன்னார் வளைகுடாவை ஒட்டியிருக்கூடிய அந்த தூத்துக்குடி பகுதிக்கு கடல் சீற்றமாக இருந்தாலும் ஆழ்கடலில் போனீங்கன்னா கடல் அதிகமாக சீற்றமாக இருக்கும். கொஞ்சம் தூரம் போனாலே, படிப்படியாக கொஞ்சம் தூரம் போனாலே, கடல் ஓரத்தில் அமைதியாக இருந்தாலும், அதாவது தூத்துக்குடி ஓரத்தில் கொஞ்சம் கடல் சீற்றம் குறைவாக இருந்தாலும் மிக விரைவாக கடலுக்குள்ளே போகும்பொழுது கடல் சீற்றமாக இருக்கும். ஆகையினால் வரக்கூடிய 20, 21, 22, 23, 24, 25, 26 தேதிகளில் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். அந்த நேரத்தில் நீங்கள் பழுது பார்க்கும் வேலைகளுக்கு திட்டமிட்டு கொள்ளுங்கள். பெரிய படகுக்கே பிரச்சனை இருக்கும்னா சிறிய படகு செல்ல வேண்டாம். சிறிய படகு தேவையில்லாமல் சென்று சவால்களை சந்திக்க நேரிடும். இப்பொழுதே மனதில் வைத்து கொள்ளுங்கள். எச்சரிக்கை வானிலை ஆய்வு நிறுவனம் விரைவில் விடுக்கும். ஆகையின் காரணமாக அந்த நேரத்தில் காற்று திசை மாறி வீசும். அப்போது திசை மாறி படகுகள் கொண்டு செல்லும். இதன் காரணமாக மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. வானிலையுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்து வானிலை அறிக்கையை பாருங்கள். ஒவ்வொரு நாளும் வானிலை மீனவர்களுக்கான அறிக்கையை பாருங்கள். இணைந்திருந்து நம்முடைய கடல் தொழில் செய்து லாபம் பெறுங்கள். நன்றி.